பெங்கல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்தது. இதனால் தென்பெண்ணை ஆறு மற்றும் துரிஞ்சல் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் மனம் பூண்டி அரகண்டநல்லூரில் 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்களின் குடியிருப்புகள் பாதிக்கப்பட்டது. மேலும் அரகண்டநல்லூரில் உள்ள 2 தனியார் மேல்நிலைப் பள்ளிகளில் வெள்ள நீர் புகுந்தது. இதனால் பள்ளியில் வைக்கப்பட்டிருந்த நோட்டுப் புத்தகங்கள், மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் சான்றிதழ்கள், கணினி உபகரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆவணங்கள் மற்றும் தளவாட பொருட்கள் வெள்ள நீரில் நினைந்து சேதமடைந்தது. இந்த நிலையில் தனியார் பள்ளியில் பணியாற்றும் ஊழியர்கள் இன்று பள்ளியை திறந்து ஆவணங்களை உலர்த்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.